ஹலோ காய்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நாம் நெஞ்செலும்பு மட்டன் சூப் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ நாம் சூப்புக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணலாம். அதுக்கு இப்போ நான் ஜாரில் 10 சின்ன வெங்காயம், ஒரு 2 ஸ்பூன் கொத்தமல்லி, 1 ஸ்பூன் நல்ல மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்துட்டோம். நெக்ஸ்ட்டு 6 பல் பூண்டை வச்சு நல்லா தோலோடையே நல்லா தட்டுக்கல்ல வச்சு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம ப்ரெஷர் குக்கரில் தான் சூப் வைக்க போகிறோம். அதுக்கு சமையலுக்கு எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அதை 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. 2 சின்ன துண்டு பட்டை, பிரியாணி இலை, நெக்ஸ்ட்டு 1 ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நாம் தட்டுக்கல்ல தட்டி வச்சுருந்த வெள்ளைப்பூடை ஆட் பண்ணிக்கலாம். வெள்ளைப்பூடு ஓரளவுக்கு வதங்கின பிறகு நம்ம மட்டனை கழுவி வச்சுருக்கோம். மஞ்சள் உப்புலாம் போட்டு கழுவி வச்சுருக்கோம். அதை இப்போ ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கி விடலாம். இப்போ அதில் 1/2 ஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் அரைச்சி வச்சுருந்த மசாலாவை ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். பெரிய கிளாஸ்க்கு 2 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். கடைசியாக கருவேப்பிலையும் மல்லித்தழையும் ஆட் பண்ணி குக்கரை மூடி வச்சிடலாம். இப்போ குக்கரில் நான் ஒரு 5 விசில் வரது வரைக்கும் வச்சுருந்தேன். இந்த நெஞ்செலும்பு சூப் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நாள்பட்ட மார்பு சளியெல்லாம் அறுத்தெடுக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்புக்கு கடைசியாக தான் நான் உப்பு ஆட் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.